டியர் என்ன சொல்றாருன்னா அவங்களுக்கே தெரியாம ஆஸ்கார்ட் குள்ள நுழைஞ்சிரலாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசாரு போல. இந்த முகமுடி இது சுலபமான பதில்களை இது பண்ணுங்க கிடைக்குமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே குறுக்கு பாதைக்கான விலையை நம்ம கொடுத்தே ஆகணும். தப்பா முடிஞ்சிடும் அது. அட்ரியாஸ் நீ தான் இதை ஏந்தி இருந்த நீ என்ன நினைக்கிற? எனக்கு தெரிஞ்சு இதுல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா ஓடினுக்கு வந்து நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ஆதிக்க செலுத்துறதுக்கு அவனுக்கு அட்வான்டேஜ் வேணும்னு நினைக்கிறான். நம்மளா சிறப்பானதுன்னா நம்மளே நம்ம ஒரு பாதையை பண்ணிக்கலாம். யாரும் சாகாத மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாம். அதான் ராக்னார் போருக்கு பதிலாக யோசிக்கிறாங்க போல. ஓ ஆஸ்கார்ட் போறதுக்கு ஒரு வழி வேணுமே, நம்ம என்ன பண்றது? அதான் யோசிக்கணும். எனக்கு தெரியும் நான் உங்களுக்கு எல்லாம் சுமையா தான் இருந்தேன்னு சொல்லிட்டு 100ல ஒரு வார்த்தை ப்ரோ, 1000ல ஒரு வார்த்தை. எனக்கு தெரியும் நீங்க நிறைய பேர் ஏன்டா அந்த இவனை காப்பாத்தணும், அதாவது ஆபத்தான இடத்துல இருந்து என்ன காப்பாத்துங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்ப எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. இந்த முறை இதுக்கு தான் நான் தேவைன்னு நான் நினைச்சேன். இதுதான் நான் வந்ததுக்கான காரணம். இவர் அந்த மாஸ்க் போட்டுக்கறோ ஒரு கடைசி முறையா நான் என்னோட ஈட்டி எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படியா? ஓஹோ, நான் ஆஸ்கார்டுக்கு உங்களை வழி நடத்துறேன். ஒரு நிமிஷம், ஆஸ்கார்டுக்கு உனக்கு போறதுக்கு வழி தெரியும்னா அந்த யோசனை இவ்வளவு நாள் எங்க வச்சிருந்த? அதானே அது நல்ல நியாயமான கேள்வி அப்படின்னு மிமி சொல்றாரு. அதானே ஆஸ்கார்டுக்கான போற வழியை நீ உள்ள மனசுக்குள்ளே வச்சிருந்தியா? ஆமா, நீ நேரம் நம்ம எல்லாத்தையும் கொண்டிருப்ப. நேரடியா போயிருந்தோம்னா லோக்கிக்கு வந்து அவன் விதியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நேரம் கொடுக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் அதுக்கான நேரம் வந்துருச்சு. இதுதான் நம்மள வழி நடத்தும். இப்ப நம்ம உள்ள போனோம்னா நான் ஓடி நோக்கி தான் போறேன். பாய போறேங்கிறாங்க. நான் கண்டிப்பா உன்னை தடுத்து நிறுத்த மாட்டேன். ஏன்னா நான் நோக்கி தான் போறேன். சரி சகோதரா, இங்க பாருங்க டீம் எஸ்பாண்டபிள்ஸ் அந்த முகமுடி இருக்குல்ல, இன்னும் கூட இது பண்ணிடலாம். எனக்கு இது வேலை செய்ய நினைக்கிறேன். நம்ம பண்ணிடுவேன் ப்ரோ. அடுத்து ஆஸ்கார்டு ப்ரோ நம்ம வேகமா பண்ணலாம் வரும்னு நினைக்கிறேன். ஸ்பீடம் வர வரைக்கும் நம்ம போயிடலாங்க. எனக்கு ஆச்சரியம்னா நான் இருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு. எனக்கு இன்னும் சில தகவல்கள் தேவை. இந்த புது பாதை ஆஸ்கார்டுக்கு போறது நீ என்ன சொன்னீங்க? ஆமா ஆமா, அத பத்தி வாயில சொல்லு. அது ஒரு பழங்கால பாதை. அது நம்ம இங்க இருந்து போக முடியாது. அப்ப இங்க இருந்து போக முடியும். அது முதல்ல என் விஷயத்தெல்லாம் எடுத்து நான் சொல்றேன். இல்ல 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 உன் விஷயம்லாம் இங்க ஒண்ணு இல்ல. சரி, அந்த முகமுடி எடுத்து எங்க போற? ஏன் பண்றாரு? அது அந்த பையனுக்கு தேவையானது. அவன் தான் அதுக்கு தகுதி பண்றவன். நீ என்னமா இந்த விஷயம் பண்ண மாதிரி? நீ சூப்பு மட்டும் தான் பண்ணுவேன். அசிங்கமான சூப்பர் போதும். ஏன் பிராக்கு? ஏன் அவன் உயரம், அவன் சைஸ் என்ன? ஓ, எல்லா துண்டுகளும் எனக்கு எதுவும் சரியா வர மாதிரி உண்மையா இருக்க மாதிரி தெரியல. அதாவது உனக்கு எதுக்கு அவன் லோக்கின்னு கூப்பிட்டு இருக்கான்? அதானே உனக்கு தெரியுமா அவன் பேர் அட்லியஸ்? நீ ஏன் லோக்கின்னு கூப்பிடுற? நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். என்ன ப்ரோ குத்திட்டான்? என்ன ப்ரோ ஓடினா? Tell your brother to throw me the mask and you've got a deal. என்ன அது பாக்கு? Now. புருட்டு நாயா அப்ப ஒருத்தன டியர் இல்லையா நீ? We are square. ஓ, எம்டால போனதுக்கு சமம் போயிடுச்சுங்கறா. நேர்மையா சொல்லணும்னா பேரம் பேசுறதுக்கான இது நான் கொன்று உன்னை திட்டமே அதாங்கறாங்க. ஓ, நேரம் இதாயிடுச்சு. என்ன ப்ரோ இது? என்னால முடியாது. உன்னால ஒரே இடத்துல ரெண்டு நேரத்துல இருக்க முடியாது. அங்க போ, அவனை காப்பாத்து. அப்ப இவ்வளவு நேரம் பேசுறது எல்லாமே இந்த நாய்க்கு தெரிஞ்சிருக்கு. ஓடினுக்கு நகராதீங்க, ஏதாவது நகர்ந்தீங்க அவனை என்னடா படம் இல்ல மாதிரி குழந்தை கையில கத்தி வச்சிருக்க. என் மகனை விட்டுரு. நான் தான் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். என்கிட்ட அந்த முகமுடி தூக்கி போடு இப்பவே. என்னங்க அது? பாவி ஓடி சரியான புத்திசாலிங்க. அப்ப ராக் பாவங்க. ஆனா மேஜிக் கிராக் அப்படிங்க. அப்படி போறா டீஸ் சத்ரா கிராட்டோஸ். விட்டுறாதீங்க. ரொம்ப மோசம். ஸ்லோவா தான் இருக்கு. கிராட்டோஸ் என்ன பாத்துட்டீங்க? புடிங்க கிராட்டோஸ். மண்டை காஞ்சிடா ப்ரோ. முக முடியா தாலே விடுறா. மண்டை காஞ்சிடா ப்ரோ. பிராக் என்னாச்சு? இவங்க காப்பாத்திடுவாங்க நினைக்கிறேன். காப்பாத்துங்க. நீங்க பண்ணி ஆகணும். அவரால முடியாது. அவரால தாங்க. ஏற்கனவே சிண்டை ஒரு தடவை காப்பாத்தனா ப்ரோ. உயிர் ஏற்கனவே காப்பாத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மறுபடியும் அந்த நதிக்கு போறேன்னு நினைக்கிறேன். நிறுத்துறா. என்ன ப்ரோ இது? இதார் வரானே தெரியலையே. எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. அவர் உயிரை ஏற்கனவே இறந்த போது காப்பாத்துறாங்கல்ல, நான் அதுக்காக உன்னை மன்னிக்கிறேன். சரி, இப்போ மறுபடியும் காப்பாத்திடலாம்ல. ஆனா நீ இதோட நிறுத்திக்கணும். ஏன் நீ போதும் விட்டுரு. என்ன ஏன் மறுபடியும் காப்பாற்ற வேண்டியதான்? என்ன ப்ரோ? என்ன ப்ரோ செத்துட்டாரு?
என்னாச்சு ப்ரோ? இப்போ ஃபாஸ்ட் ஆகுற மாதிரி போயிட்டாருங்க. அவர் மறைவாரில் டக்குன்னு. ஆமா. வேற எங்கேயோ மறுபடியும் அந்த நதிக்கு போறான்னு நினைக்கிறேங்க அவரு. உயிர் கொடுக்குற ஆன்மா கொடுக்கறதுக்கா? அப்ப செத்துட்டாரு. அதான் அப்ப அங்க போனாருன்னா அங்கதான் காப்பாத்திடுவாரு ப்ரோ. இவர் இல்லைன்னா ஓடின அந்த முகமுடி எடுத்துட்டு போயிருப்பான் ப்ரோ. இந்த மொத்த நேரமும் இங்க இருந்தது டியர் இல்லையாப்பா, ஓடினா அப்ப எல்லாத்தையும் கேட்டு இருந்திருப்பானே. மாஸ்க் ஆனா நம்மகிட்ட தான் ப்ரோ இருக்கு. மாஸ்க் இருந்தாலும் ஒரு உயிர் போயிடுச்சாங்க. ஆனா அது இருந்தா நிறைய பேர் செத்துருப்பாங்க ப்ரோ. அந்த முகமுடியில தான் ஏதோ இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றது இப்போவா ப்ரோ? கிராட்டோஸ் கொல்ல போறாரு ப்ரோ. இப்ப நம்ம ஓடின கொல்லணும். இன்னொரு வழி இருக்கேங்க. அந்த Atreus. ஜெயன்ஸோட உயிரை பிராக்கு கொடுக்கலாம்ல. அப்படி அந்த விதையை வச்சு. பாப்போம். ஆனா அது அவரோட ஆன்மா இருக்காதுங்க. அது மிருகம்னா பிரச்சனை இல்ல. என்ன? ஓ ஆமா ஆமா கரெக்ட். எங்க அது எங்கங்கிறதுனா முக்கியம் இல்ல. எங்க கூப்பிடுறாரு? எங்க போறீங்க? என்ன இப்படி பண்ணிட்டானுங்க? நம்ம முடிச்சு வேலை முடிச்சு. ஏன் என்ன இப்பதான் அடிப்பாருன்னு பார்த்தா ஏன் விட்டு போறாரு? அப்புறம் இதான் ப்ரோ ராகனாரோக் தொடங்குறது. இது ஏன் விட்டு போறாரு? இந்த கிஜன்ஹான கொடுத்துட்டு போயிட்டாரா? என்ன ஆமாங்க கொடுத்துட்டு போறாருங்க. மாஸ்க் கொடுக்குறாங்க. நீ இதை விட்டு பாதியில விட்டுட்டு ஓட முடியாது கிராட்டோஸ். ஓடி நிறுத்த மாட்டான். நம்ம அவனை தடுத்து நிறுத்தலைனா ப்ரோ கிராட்டோஸ் தேவைன்னு சொல்றாங்க. என்ன ப்ரோ கிராட்டோஸ் விட்டு போறாரு? ஒருவேளை வேற ஏதாவது ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படியா? லீவ் என்ன ப்ரோ போ சொல்றாங்க? மேபி ஏதாவது யோசனை வச்சு வருவாரா? டயர்ட் ஆட்டாரான்னு தெரியலையே. எங்க போறாங்க? வீட்டுக்கு போறாங்களாங்க. வீட்டுக்கா? ஓ அந்த காக்கா ஒருவேளை வீட்டுல இருந்துச்சுன்னா அதை வச்சு போலாம் நினைப்போம். அப்புறம் எதுக்கு அந்த ஹார்ன்லாம் விட்டு போறாரு? அதானே வந்துட்டாங்க ப்ரோ. வந்துட்டோம் ப்ரோ. நமக்கு முன்னாடி வந்துட்டாங்க. ஓ இங்க வந்துட்டாங்க சகோதரர்களே. Come on, surely he'll be along. It's his brother. Let's hope so. ஏங்க சிண்ட்ரி எங்க? Do things to a man. சிண்ட்ரி அதான் சிண்ட்ரி வராம இருக்கா? We can begin. பாப்போம் நம்ம தொடங்கலாங்கறாங்க. சிண்ட்ரி இன்னும் வரலங்க. நம்மள தொடக்க சொல்றாங்க. என்ன ப்ரோ சிண்ட்ரி வரலனா? ப்ரோ சிண்ட்ரி வராம நாமளே இறுதி சடங்கு பண்றோம் நினைக்கிறேன் ப்ராக்குக்கு. ஐயோ இது பாருங்க ப்ரோ. இது மிகப்பெரிய கௌரவம் கிராட்டோஸ்க்கு. ஏன்னா கடைசி ஆசீர்வாதம் வாங்குனாரு. ஒரு ஆனா அவருக்கு ஒரு நானும் ஒரு ஆல்ரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய கிராட்டோஸ் மண்டிடுவார்னு நினைச்சு கூட பார்த்தேன். அதனால தான் எனக்கு கிராட்டோஸ் மேல எக்ஸ்ட்ரா மரியாதை. ஒரு கேம் கேரக்டரா இருந்தா கூட வந்த மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பில்ட் பண்ணிருக்காங்க அது. ஏன்னா யாரா இருந்தாலுமே அந்த மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. கிராட்டோஸே வருத்தப்படுற அளவுக்கு ஒரு நல்ல கேரக்டர் ப்ரோ பிராக். அவர் தான் கேம் மியூசிக் டைரக்டர் ப்ரோ. அவரை கரெக்டாக இதுக்கு வச்சுட்டாங்க பாருங்க. இதுக்கு மியூசிக் போடுற மாதிரி எல்லாமே பிளான் பண்ணி செமையா பண்ணியிருக்கான் ப்ரோ. இதை வந்துட்டாருங்க சென்ட்ரி. ஓ அவர் தாங்க நெருப்பு பற்ற வைக்க போறாரு. அதான் டெலபோர்ட் ஆகிறார். அந்த ரத்தம் கூட தொடக்கல பாருங்க. அப்படியே ஆனால் அவரை குறை சொல்ல முடியாது ப்ரோ சிண்ட்ரியை. ஏன்னா தனக்கு இருந்த ஒரே ஃபேமிலி மெம்பரான ஆளை இழக்கும் போது அவருக்கு இதெல்லாம் தலையிடாம இருந்திருக்கலாமான்னு ஒரு எண்ணம் சகஜமான சாதாரண ஆளுங்களுக்குலாம் வர வேண்டிய இதுதானே. இவரு பயந்து இருப்பாரு ப்ரோ. சுத்தம் பாப்பாரு. ஆனா அந்த கடைசி போர்ல பிராக் இதானதுக்கு அப்புறம் எதுவுமே பண்ணல. பயப்படல. அதான் கண்ணில் பாருங்க அந்த லைஃப் இதான மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஏற்கனவே வந்து சோலை இறந்தவர் தான் பிராக். சப்போஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் மீட்டு இருப்பாங்க. ஒரு முறை இறந்த இதை மீண்டும் மறுமுறையும் மீட்க முடியாதுன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. நான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு இது கொடுத்து வச்சிருக்கோம் ப்ரோ. ரொம்ப ஹார்டாக நடந்துப்பாரு பிராக்கு. பட் ஆனால் ரொம்ப நல்ல கேரக்டர். ஆனால் பிராக் புத்திசாலி. சிண்ட்ரியோட சிண்ட்ரி வந்து எல்லாத்தையும் நல்லா பழகிற கேரக்டரு. அட்ரியஸ்ட்டை நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் பிராக் வந்து கரெக்டாக இது கிராட்டோஸ் மாதிரி. இந்த கிரேட்டஸ்ட் பிளாக்ஸ்மித் கரெக்ட் ப்ரோ இந்த கேமில். ஆனால் ஒரு பிளாக்ஸ்மித் எனக்கு இந்த கேம் அளவுக்கு எந்த கேம்லையுமே முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி தெரியல. குறிப்பாக காட் ஆஃப் 4ல கூட அந்த அளவுக்கு இல்லை. அகலால ஒருத்தன் வருவான். அப்படியே செட்டிலே இருப்பான். எனக்கு தெரிஞ்சு அம்பு பயன்படுத்துவாங்க நினைக்கிறேன். பழைய காலத்து அது ஒரு போர் வீரனுக்கு ஒரு இது கொடுக்குற நெருப்பம்பு பயன்படுத்துவாங்க. அப்படியே படகளே மாதிரி. இப்போ கூட ஒரு மாதிரி ரொம்ப கேப் விட்டாலுமே அந்த இன்னும் அந்த எமோஷன்ஸ் இருக்கு ப்ரோ. நம்ம அன்னைக்கே இது பண்ணியிருந்தோம்னா
இது வேற மாதிரி இன்னும் இதா இருந்திருக்கும். இது டூரியன் கூட நல்ல கேரக்டர் தான் ப்ரோ. ஓ இவங்க தான் விட போறாங்க சொல்றீங்க. இதுவும் கரெக்ட் தான். ஏன்னா சரியா அதுல கரெக்டா எல்லாமே கிரேட்டோஸ் பண்ணா. நல்ல கேரக்டர் ஒரு சென்ட் ஆஃப் ப்ரோ. இந்த கேம்ல எத்தனையோ கேரக்டர் சூப்பரான கேரக்டர்ஸ் இருக்கு. பெஸ்ட் கதை ப்ரோ. கேம் ஆஃப் தி இயர் கொடுத்துருக்கணும். எதை வச்சு முடிப்பாங்க? சும்மா ஜூரி அவார்ட்ஸ் மட்டும் வச்சு கொடுத்தது தப்பு ப்ரோ. அப்புறம் நமக்கு ஓட்டிங்கே நமக்கு கொடுப்பாங்க. பேர்லயே அவங்க திட்டுற மாதிரி வருதுங்க. அதான் கூட ஜூரி அப்படின்னு. அட்ரிஸ் ஆனால் இல்லைல்ல. அவன் இதுக்கு போயிட்டானா ஜெயன்ட் சின்ரி. இன்னமும் கோவமா இருக்காரு பிள்ளை. இன்னும் பிராக்கை பத்தி பேசாம ஒரு கோவம் வருது. இன்னுமே பாருங்க ப்ரோ, ஒரு மறக்க முடியல போல. இது ஒரு அடுத்த கேம்ல ஏதாவது ரிஃப்ளெக்ட் ஆகுமோ? டிஎல்சி வரான்னு சொல்லிட்டாங்க ப்ரோ. மேபி இவர் இங்கே இதெல்லாம் விட்டு போறதுக்காக அந்த நெக்ஸ்ட் கேம் கார்ட் ஆஃபர்ல எப்படியோ வர மாதிரி அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்குமோ? ஆனா இவர் இப்ப எங்க போவாரு? டக்குன்னு போயிட்டாரு பாருங்க. இந்த கேம்ல தான் ப்ரோ காமிச்சிருக்காங்க. மத்த கேம்ல கட் சீன்ல காமிச்சிருவாங்க. போலாம். என்ன பொந்து எதுக்கு சொன்னீங்க? என்ன சொல்ற? அதாவது நீங்க என்ன எடுக்க எடுக்க இன்னும் பெருசாகிட்டே இருக்கும். ஓ ரிடில் நினைக்கிறேன் ப்ரோ. அந்த முன்னாடி கேட்ட ரிடில்கான பதில் கேட்ட ரிடில். அதுதான் ஹோல். புளியை தான் தொண்ட பெருசாகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பதில் கேட்கும்போது கிரேட்டோஸ் எதுவுமே சொல்லாம ஸ்டாப் பண்ண சொல்லிடுவாரு. அந்த இது Hey, got another riddle for you. What gets bigger the more you take away from it? Well, let's see. Something abstract, I expect. Appetite? No, that doesn't work. Stump the stump. Oh, isn't that clever? A net. Lungs. Oh, no, that's rubbish. What? Brok's bloody riddle. What gets bigger the more you take away? I can't let that blue twat beat me. If you are this upset, he already has. Brok's riddle. Could the answer be nothing? What gets bigger the more you take away? Nothing. என்ன மாதிரி ப்ரோ மியூசிக் பாருங்க ப்ரோ. அந்த சரியா இருக்கு ப்ரோ. புது ஆயுதம் ப்ரோ தலைவருக்கு. அப்படி போடு. ஸ்பார்டன் வீரன் வந்துட்டாடா. யோசிக்கிறதே எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. செம்ம ஐடியா. அவரோட ரத்தத்தை வச்சு பண்ணிட்டாங்க. திட்டத்துல மறந்துட்டேன். மேடம் அம்மா உங்களுக்கு ரொம்ப கௌரவமா இருக்கும். நீங்க மட்டும் எங்களை ஆசீர்வதிச்சீங்க. ஆமாங்க, ஆயுதத்தை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னாங்கல்ல. ஆமா. என்ன பண்றாங்க? நீ நல்லா தான் இருக்க. Hello? ஓ இவர் உங்களுக்கு தெரியவே கண்டுக்கவே இல்ல. பாவங்க அவர் கண்டுக்கல. இதுக்குனாலதான் சின்ரி சொல்லியிருப்பாரு போல. என்ன கரும்டாது அவ என்னமோ நான் இங்க இல்லாத மாதிரியே பண்ணிட்டு இருக்கா. மெர்மைட்ஸால இறந்து போன உடல்களை பார்க்க முடியாது. அவங்க வந்து ஏங்க ஆன்மா உள்ளவங்ககிட்ட தான் பேச முடியும். குறிப்பா சொல்லணும்னா வந்துட்டு அதுதான் நீ வந்து மிஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிறாருங்க. இறந்தவர்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்றாங்க. என்ன ப்ரோ டக்குன்னு சொல்லிட்டாரு சொன்ன மாதிரி. போச்சுடா போச்சு அடச்சா சின்றி பொய் சொல்றானே. அசத்தை தொடச்சு எனக்கு தெரியல. நான் செத்தானே. நான் செத்துட்டேன். நிறுத்து. என்ன வேணும் உனக்கு இப்ப? எனக்கு இதுக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவை. ஆமா ஆசீர்வாதம் தான். என்ன பண்றது? அதான் தண்ணிக்குள்ள அந்த செடிக்கு நடுவில் அது கடந்து போயிடுச்சு. அதான் கேள்ப்புமாங்க தண்ணியில அந்த உயரமா வளர செடி. இதுக்கு ஒரு மிகப்பெரிய கொல்லனோட என்னங்க கிரேட்டோஸ் வண்டிட்டு கேக்குறாங்க. பாருங்க ப்ரோ மரியாதை எப்படி தராது பாருங்க ப்ரோ. என்னால ஆசீர்வாதம் பண்ண முடியாது. எனக்கு அந்த ஆன்மாவே இல்ல. நான் பண்றது மூலமா என்ன ஆக போகுது? எதனால நீ இப்படி உட்கார்ந்துருக்க? நீ இது இயற்கையான விஷயம் தான். நீங்க பண்றது கரெக்டா இருக்கும். அந்த உருவம் முக்கியம் இல்ல. அதான் ப்ரோ ஆள் உருவம் முக்கியம் இல்ல, உள்ள முக்கியம்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ப்ரோ கிரேட்டோஸ் ப்ரோ நான் இது மாதிரி அவர் யாருக்கு பண்ணி நான் பார்த்ததில்ல ப்ரோ. இவ்வளோ மரியாதை கொடுத்து ப்ராக் ஆனா சரியான சீன் பண்ணிட்டாரு ப்ரோ. ப்ரோ உண்மையாலுமே பெஸ்ட் சீன் ப்ரோ இது. நினைச்சு பாருங்க, இந்த ஆயுதம் உண்மையாவே அடிக்கிட்டு தாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இத இயந்திரங்க நல்ல ஞானத்தோட அறிவுடன் செயல்படுற மாதிரி இருக்கணும். இத நீ கீழே வைக்கும் போது அதோட வேலையை அது முடிச்சிருக்கணும். அதான் கை ஏந்தும் போது ப்ரோ உண்மையாலுமே கிரேட்டோஸ் பாருங்க ப்ரோ மரியாதை கரெக்டான ஆளு கொடுக்குறாரு ப்ரோ.
ஜூஸா இருந்தா கூட நெஞ்சில விட்டு மிதிப்பாரு ஓடினா இருந்தாலும் சரி. இந்த ஆனா கிராட்டோஸ் மாறிட்டாருங்களாங்க. இல்லைங்க அவர் கிராட்டோஸ் எப்பவுமே அந்த சோல்ஜர்ஸுக்கு கூட மரியாதை கொடுப்பாருங்க. சரி வா வீட்டுக்கு போலாம். வாங்க திரும்ப வீட்டுக்கு போலாம். உண்மையான நல்ல விஷயம் பண்ணாரு ப்ரோ. அவர் இறந்துட்டான்னு ஃபீல் பண்றப்ப சரி மொத்தான சீன்